ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெல்லூர் மாம் ஆன் டியூட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகுது. சித்தா மற்றும் ஆயுர்வேதத்தின்படி மனிதர்களுக்கு நோய் வர காரணம் மனித உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சரியான விகிதத்தில் இல்லாமல் இருப்பதால தான் நமக்கு நோய் வரும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மூன்றும் கூடும்போதோ அல்லது குறையும் போதோ நமக்கு நோய் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சீசனில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அதிகமான நோய் வருது. அதுவும் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த கோல்டு காஃப்னு சொல்கிறது நிறைய வருது. ஸோ இதுக்கு நம்ம வெற்றிலை கஷாயம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டு தோட்டம். ஸோ இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கீரை இலைகள் இது பார்த்திங்கன்னா முட்டி வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ நான் அப்படியே ஒரு 2-3 செடி மட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இன்னொரு நாள் நான் பெரிய வீடியோ உங்களுக்கு போடுறேன் கார்டன் பற்றி. ஸோ இந்த இலை ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கீரை பொரியலும் பண்ணி சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் செடி, இது எல்லாருக்குமே தெரியும், செம்பருத்தி செடி. வெற்றிலை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நான் கார்டன்லேருந்து பறிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ இப்போ எல்லாருக்குமே கோல்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கோல்டுக்கு மெயினான ஒரு இலைன்னு பார்த்திங்கன்னா அது வெற்றிலை தான். இதில் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக இதில் நான் ஒரு 2 இலை மட்டும் இப்போ பறிச்சிக்கிறேன். இது ரெண்டுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இப்போ பறிச்சாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு கஷாயம் நம்ம போடலாம். எப்படி கஷாயம் போடுறது அப்படின்னும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கஷாயம் போடுறதுக்கு இந்த வெற்றிலையை அப்படியே நம்ம போட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு வெற்றிலையை எப்படி பயத்துறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மேலே இருக்கிற இந்த காம்பை நம்ம பிரித்து தனியாக எடுத்து தூக்கி போட்டுடலாம், அது தேவைப்படாது. அதே மாதிரி கீழே இருக்கிற இந்த இலையோட நுனியையும் நம்ம கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். அது ரெண்டுமே நமக்கு தேவைப்படாது. இது ரெண்டும் சேர்த்து போடுறதுனால என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக எதுவும் கெட்டது எதுவும் நடக்காது. நமக்கு தொண்டை, அதாவது கஷாயம் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா தொண்டை ஒரு மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த எரிச்சல் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இது எடுக்கிறோம். அதே மாதிரி இது பின்னாடி இருக்கிற இந்த நரம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த நரம்பு இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சும்மா லைட்டாக கீறி விட்டிங்கனாலே போதும், நிறையெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம எப்போவுமே பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வெற்றிலையை பயன்படுத்தணும். இப்போது கஷாயம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கஷாயம் எத்தனை பேருக்கு போடுறோன்றது ஃபஸ்ட்டு கேல்குலேட் பண்ணிக்கலாம். இப்போது ஒருத்தருக்கு கஷாயம் போடுறீங்க அப்படின்னா 1 டம்ளர் தண்ணி, அதாவது பெரிய டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 பேருக்கு போடுறதுனால 2 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க விடணும். ஸோ இதில் நம்ம என்ன நல்லா ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். மிளகு நிறைய சேர்க்க வேணாம், 1/2 ஸ்பூன் சேர்த்தாலே போதும், அதுவே கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ இதில் நல்லா தோல் சீவி தட்டி வச்சுருக்க இஞ்சி சும்மா ஒரு துண்டு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெற்றிலையும் இதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரே ஒரு பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த கஷாயம் நீங்கள் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இதில் சுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது இஞ்சி காய வச்சு அரைச்ச பொடி. இது வீட்லேயும் நம்ம அரைச்சிக்கலாம், அப்படி இல்லை நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இது 1 ஸ்பூன் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இது அப்படியேவும் குடிக்கலாம். இப்போ என்னோடய பையனுக்கும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றதுனால அவன் அப்படியே குடிக்க மாட்டான். ஸோ அதனால் இதில் நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் சேர்க்குறவங்க கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஹனியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது டேஸ்ட்காக மட்டும் தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். ஹனி கோல்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா கொதித்து 2 டம்ளராக இருக்கிற தண்ணி 1 டம்ளராக ஆகிற வரைக்கும் நல்லா கொதிச்சுட்டே இருக்கணும். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ மேலே அந்த பாத்திரத்துலேயே பாருங்கள். ஸோ ஒரு 2 டம்ளராக இருந்த தண்ணி இப்போ 1 பங்காக மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம்.
கோல்டாக இருக்கிற டைமில் இந்த கஷாயம் மார்னிங் அண்ட் ஈவினிங்கில் குடிச்சிங்கன்னா 3 டேஸில் பார்த்திங்கன்னா கோல்டு வந்து சுத்தமாக போயிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து இதுக்கு பவர் இருக்குது. இப்போது ஒரு டம்ளர் மேலே நம்ம ஃபில்டர் வச்சுட்டு கஷாயத்தை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போது கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. வெற்றிலையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வெற்றிலையை எந்த முறையில் நம்ம சாப்பிட்டாலும் நமக்கு அதோட பலன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெற்றிலையை பார்த்திங்கன்னா வந்து ஏன் இதில் நான் சேர்க்க சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெற்றிலைக்கு வந்து முழுசாக இந்த சளியை வந்து வெளியே எடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. எவ்வளோ சளியாக இருந்தாலும் இந்த கஷாயத்தை ஒரு 2-3 நாள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சளி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கஷாயத்தை குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.